ஹாய் கைஸ், நான் தான் கிஷோர். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன vlog மாதிரி பார்க்கலாம். இப்போ ஆக்சுவலாக நான் வந்து எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்திங்கன்னா, கேரளாவில் வட்டாய் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நான் ரொம்ப நாளாக வந்து எங்கேயாவது போகணும், எல்லோரும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது லாஸ்ட்டில் கேரளாலேயே பார்த்தோம். அது பார்த்தப்போ இந்த வட்டாய் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ சரி அங்கே போகலான்னு பார்த்துட்டு எல்லாம் பிளான் பண்ணிவிட்டு இப்போ ட்ரிப்பு கிளம்பிட்டோம். இப்போது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே நீங்கள் மோஸ்ட்டாக மேப்பு வச்சே போய்க்கிங்க. இந்த வீடியோவில் வந்து மோஸ்ட்டாக எல்லா டைரெக்ஷனுமே நான் ஒவ்வொரு டேர்னிங்ஸும் உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது உங்களுக்கு அது ஃபர்தராக தெரியலன்னு சொன்னால் நீங்கள் வந்து மேப் வச்சே பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பாலக்காடு போயிட்டு பாலக்காடுலேருந்து நம்ம ஒரு மேம்பாலம் ஏறும். மேம்பாலத்தில் கீழே இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் எந்த இடத்துல வந்து டேர்னிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீட்டாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க அப்படியே எல்லாம் பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போகிற வழியெல்லாம் அப்படியே காமிச்சிட்டே வரேன். ரொம்ப இப்போ ஆக்சுவலாக கிளைமேட் வந்து ரொம்ப மழை வர மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப குளிரும் இல்லை, மழையும் ரொம்ப இது வந்த மாதிரி வரல. பட்டு நல்லா மைல்டாக இருந்தது கிளைமேட், நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த சீசனில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டைமில், அதாவது நான் இப்போ போயிருக்கிறது வந்து ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதம் ஜூலையில் போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது, தண்ணி எல்லாம் நல்லா இருந்தது. அதனால் ஸோ எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட போகலாம், நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், சூப்பராக இருந்தது. ஸோ நீங்கள் இப்போ அப்படியே பார்த்துட்டே வாங்க, நான் உங்களுக்கு வந்து அப்படியே காமிச்சிட்டே வரேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மேம்பாலத்துக்கிட்ட கீழே இறங்கி வந்துவிட்டோம். கீழே இறங்கி வந்து ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஒரு டேர்னிங் இருக்குது. அந்த டேர்னிங்கில் திரும்பி அப்படியே இன்னொரு ஆப்போசிட்டில் வந்துட்டு இன்னொரு ரோடு ஒன்று ஜாயின் ஆகுது. ஸோ அந்த ரோடில் வந்து அப்படியே ஜாயின் ஆகிக்கலாம். பார்த்திங்கன்னா ரோடு கொஞ்சம் குட்டி ரோடு தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை. பெரிய வண்டியெல்லாம் வந்துச்சுன்னா, 2 பெரிய வண்டி வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், அந்த மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் ரோடு நல்லா இருந்தது, எங்கேயுமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நீட்டாக இருந்தது. ஸோ ஃபேமிலியை கூடலாம் வந்தோம்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். லெஃப்ட் சைடெல்லாம் லெஃப்ட்டு ரைட்டு 2 சைடுமே பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல குளமெல்லாம் வந்துச்சு. தண்ணியெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஸோ நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம வேணும்னா கூட அங்கே கூட நம்ம போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்துட்டு பவர் கிரிட் இருக்குது, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. பார்த்திங்கன்னா நிறைய நர்சரி இருந்தது வர வழியிலலாம். செடியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வச்சுருந்தாங்க. நீங்கள் வீட்டிலலாம் வளர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா, செடி நிறைய வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து நீங்கள் போகிற வழியிலே நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். நல்லா இருந்தது.
நம்ம வந்துட்டோம். வண்டியை ஒரு ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு இந்த வழியே தான் நம்ம கீழே இறங்கி போகணும். கீழே இறங்கி போனோம்னா ரைட் சைடு வந்துட்டு ஃபால்ஸ் இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் சைடும் வந்து தண்ணி போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த தண்ணியில் குளிக்கலான்னாங்க. எனக்கு கொஞ்சம் கீழே இறங்க முடியல. அந்த சைடு ரொம்ப ஸ்டீப்பாக இருந்தது, கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் நாங்கள்லாம் இறங்கலை. அந்த ரைட் சைடு ஃபால்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. குளிக்கிறதுக்கெல்லாம் செம்மையாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் இங்கே தான் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ரைட் சைடில் அந்த ஃபால்ஸில். ஸோ ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் ஒரு நல்ல இடம். வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ். வாங்க எப்படி இருக்குன்னு வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் அதே மாதிரி அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி நண்டு இருந்தது அந்த ஃபால்ஸ் கிட்ட. அது மீன் மாதிரி தான், சும்மா புருன்னு தான் இருந்தது. பெருசாக ஒன்றும் கடிக்கலாம் இல்லை. பட் நல்லா இருந்தது. ஸோ எல்லாம் வாங்க என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ.